ட்ரீம் பாய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு ஆள் கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம போயிருந்தோம். வானா பாறை குழியிறப்போ மீன் விட்டுருக்கேன் வானா அப்படின்னு சொன்னாங்க. என்னது பாறை குழியில மீனா? பாறையை எப்படின்னா தோண்டி குழியாக்க முடியும் அப்படின்னேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, பெரிய பெரிய வண்டிலாம் வச்சு வேட்டு வச்சு வெடித்து எல்லாம் குழியாகிட்டு இருக்கிறாங்க. எங்க மாட்டிச்சு? எப்படி சொல்ற? போயிடுச்சா அங்க? ஓஹோ, அங்க இருந்து இல்ல இல்ல ரெண்டு கொஞ்சம் தாத்தா ஃபுல்லா மாட்டிச்சு. எடுங்க பாரு. அந்த ஆப்பா ஆப்பா அது கூட இங்கே இந்த இந்திக்காரங்களாம் தூண்டில் போட்டுலாம் பிடிக்குது இல்லையா? ம், கல் மாட்டிக்கிச்சா? எங்க ஒரு மீன் கூட வரல. இல்லை அடிக்கிறவில்லை. எங்க தாத்தா ஒன்று கூட தெரியல. ஏதோ ஒன்று தெரியுது எனக்கு எங்கேருந்து. ரெண்டு நிறையா ஒன்றுச்சு தாத்தா. சைஸ் ஆகலை. ஒரு கிலோக்கு மேலே இருந்தால் தான் வெட்டி மீனுக்கு தான் எடுக்கணும். தீனி போடுங்க, கொட்டுங்க முட்டை கட்ட. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. 4 குத்து குத்தி போட்டா கூட ஒன்றும் ஆகாது. போகிறோம் பாப்லேட்டு தான். பாப்லேட் தான் விட்டது. எவ்வளோ வேணுமா? 8000 குட்டி இல்லை. நான் 2 டன் கொடுத்தேன். நானும் எந்த அதுக்கு பின்னால் இவர் தொட்டியில் கொஞ்சம் இந்த எட்டு வந்து விட்டாரு. இருக்கும் நான் கொடுத்ததெல்லாம் கையாகலாம். நீங்க கொடுத்த கையெல்லாம் சைஸ் வந்துருக்கணும். அது அதான் இது இப்போ என்ன 2 மாசம் தானே? அப்போனா நல்ல சைஸ் நோய். 2 மாசம் தானே? அடிப்படாத மாசம் வளங்க. ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வரட்டுனா அப்ப எடுக்கலாம். அடிப்படாத இதெல்லாம் என்ன சார் அடிப்படாத? எல்லாம் ஒண்ணா நீ 4 குத்து ஒரு 4 குத்து குத்தி தான் போடுவோம். ஒன்று கூட சாகாது. செவுல அது நான் ஏறி காலி பண்ணி கொடுத்தேன். பல்லு பாரு எப்படி இருக்குது. அப்பனா இவ்வளவு சீக்கிரம் வந்து பல்லே பயங்கரமா இருக்கு. உடல் கீரல் எல்லாம் போடுங்க சைஸ் வரட்டுமே. 1.5 கிலோ வாரம் 10 பேர்ல முட்டை கொட்டறனா? வாரம் 10000 முட்டை கொட்டறனா? கம்மியா தீனி இல்ல. வாரம் 10000 என்ன கொட்டறீங்க? கரெக்ட்டா 10 நாளைக்கு ஒரு வாட்டி ட்ரம் கொட்டுங்க முட்டை. அதான மீனுடைய இது. ஒரு தீனி எடுத்துச்சுன்னா வயிற்றுல வந்து 8 நாள் நிக்குது குறைஞ்சது. அப்புறம் 2 நாள் பட்டினி போட்டு தான் மீன் போடணும், தீனி போடணும். ஆமா சார், புரியுதுங்களா? நம்ம இந்த துறையில் இதில் தான் இருக்கும். 10 நாளைக்கு ஒரு வாட்டி தீனி. நடுவில் எங்கன்னா வெஜிடபிள் கிடச்சுன்னா கொண்டு ஒரு லோடு இறக்கி சொல்லுங்க, போசலாம். புரியுதுங்களா?